ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெப்பி ஃபிஷிங். இன்னைக்கு வந்து பாறை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம களத்துக்கு வந்தோம். பட் ஆனா நமக்கு புடிச்ச மீனே வேற. ஸோ உண்மையிலேயே நமக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலா பாறைக்கு வீசுற கட்டைய வச்சு நம்ம பாலத்துல வீசி இழுத்துட்டே இருந்தோம். பட் ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காத்தும், கலக்கும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ மீன் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்ல அப்படின்னு தான் நம்ம நெனச்சோம். இங்க வந்து பாருங்க, நார்மலா எப்பயும் நம்ம பார்க்குறத விட நீர் வந்து வேகமா இருக்கு. காத்துமே வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அதிகமா இருக்குன்னு பாருங்க. இந்த மாரி நம்ம கட்டைய போட்டு பாறைக்காக இழுத்து பார்த்தோம். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, டப்புன்னு ஒரு மீன் புடிச்சுச்சு. ஆனா காத்துல பறக்கிற மாரியே ஒரு ஃபீலிங்கா தான் இருந்துச்சு. என்னடா கட்டை பறக்குதா? இல்ல மீன் புடிச்சு பறக்குதா? அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்லயே தான் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் சரி இழுத்து பார்ப்போமேன்னு இழுத்தா மீன் மாரி தான் இருந்துச்சு. தூக்குனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, இது பாருங்க மீன் புடிச்சிருச்சு. ஸோ காத்துக்கு வந்து பறக்குது. என்னடா இது மீன் ஏதோ பறக்கிற மாரி இருக்கே! அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நம்ம வாங்குனோம். வாங்கி பக்கத்துல இழுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, அது வந்து வேற எந்த மீனும் இல்ல. முறல் மீன் தான். அதனால தான் காத்துக்கே பறந்துருக்கு அந்த மீனு. வெயிட் இல்லாத மீனு. ஒரு சின்ன சைஸ் மீன் தான். அது தூண்டி வந்து பார்த்தீங்கன்னா, அது முதுகுலயே கொழுகிருச்சு. அதனால தான் அதனால ஒண்ணும் ஓடவும் முடியல. ஸோ இங்க பாருங்க, பக்கத்துல வரவும் பாருங்க. ஆல்ரெடி முறல் மீன் பிடிக்கிற வீடியோஸ் நம்ம லாஸ்ட்டாவே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது பார்க்கலைனாலும் அந்த வீடியோவும் போய் பாருங்க. இங்க பாருங்க மீன பாருங்க. சின்ன சைஸ் முறல் மீன் தான். கரெக்ட்டா முதுகுலயே கொழுகிருச்சு. ஸோ நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல் வந்து ரெகுலரா வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனல இதுவரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் எனேபிள் பண்ணலைன்னா, கண்டிப்பா எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. டெய்லி நம்ம விடாம ஒரு வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே வரோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங்.